வெல்கம் டு செல்வஸ்ரீ vlog. பருவமழை தொடங்கும் நிலையில் மூக்கடைப்பு, இருமல், சளி அப்படின்னு பல தொற்று பிரச்சனைகள் ஏற்படுது. கோடை வெப்பம் முடிந்து லேசான காற்று மற்றும் குளிர்ந்த வெப்பநிலை ஏற்படுது. இந்த பருவகால மாற்றத்தை உடல் ஏற்க சில காலமாகும். பருவகால மாற்றத்தின் இந்த காலகட்டத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி இயல்பை விட குறையும் நிலையில் வைரஸ் தொற்று ஏற்படும் அபாயமும் அதிகரிக்குது. இந்த நிலையில் ஆரோக்கியத்தை அதிகரிக்க மழைக்கால நோய்களிலிருந்து பாதுகாத்து கொள்ள சில ஆயுர்வேத மூலிகைகள் இருக்கு. மழைக்காலத்தில் ஏற்படக்கூடிய சளி மற்றும் இருமலை தடுக்கும் 5 ஆயுர்வேத மூலிகைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் 1 அஸ்வகந்தா. மழைக்காலங்களில் அஸ்வகந்தா ஏன் அவசியம் அப்படின்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் ஆயுர்வேத மருந்துகளில் அஸ்வகந்தாவும் ஒன்று. இது வலிமையை அதிகரிக்க உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ரால், மன அழுத்தம் மற்றும் இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுது. அஸ்வகந்தா நினைவாற்றலை மேம்படுத்துது. அஸ்வகந்தாவை பாலில் கலந்து குடிக்கலாம். அஸ்வகந்தாவை கேப்சியூல் வடிவில் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மருத்துவரை அணுகி ஆலோசனை எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். இந்த அஸ்வகந்தா மழைக்காலங்களில் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவுது. நம்பர் 2 இஞ்சி. மழைக்காலத்தில் கண்டிப்பாக இஞ்சி சாப்பிட்ணும். ஏன் அப்படின்னா, இஞ்சியில் பயோ ஆக்டிவ் உட்பொருளான இஞ்சிரால் இருக்குது. அலர்ஜி எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு, ஆன்டிடூமர், ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்ற மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது செல்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாக்க உதவுது. இது எடை இழப்பு, கொழுப்பின் அளவு குறைத்தல், அஜீரணத்தை போக்கவும் தொற்று நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுது. இஞ்சி டீ குடிக்கிறது, இஞ்சி சூப் குடிக்கிறது, இஞ்சியை உணவில் சேர்த்து சாப்பிட்றது இதனால் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க செய்யுது. சுவாச நோய்களில் நேர்மறையான விளைவுகளுக்கு இஞ்சி சிரப் முக்கியமான ஒன்றா இருக்குது. நம்பர் 3 அமிழ்தவள்ளி. அமிழ்தவள்ளி மழைக்காலத்தில் உணவில் சேர்க்கணும். ஏன் அப்படின்னா, அமிழ்தவள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய சேந்தில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது நோய் தொற்றுக்கு எதிராக போராடி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. இது காய்ச்சலை குறைக்கும் பண்புகளை கொண்டிருக்கு. காய்ச்சல் போன்ற அறிகுறிகளை நிர்வகிக்க இது உதவுது. அமிழ்தவள்ளி பொடியை யூஸ் பண்ணி தேநீராக்கி குடிக்கலாம். மழைக்காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க அமிழ்தவள்ளி உதவுது. நம்பர் 4 மஞ்சள். மழைக்காலத்தில் மஞ்சள் ஏன் அவசியம் அப்படின்னா, மஞ்சள் சமையல் அறையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. இது உணவில் சேர்த்தும் சாப்பிட்லாம், பாலில் கலந்தும் சாப்பிட்லாம். மஞ்சள் காயங்களை விரைவில் குணப்படுத்தக்கூடியது. எலும்பு ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யுது. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுது. ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளை கொண்டிருக்கிறதுனால உடலை எப்போதும் வலிமையாக வைத்திருக்க உதவுது. நம்பர் 5 மிளகு. மழைக்காலங்களில் மிளகு ஏன் அவசியம் அப்படின்னா, மிளகு ஆன்டிபாக்டீரியல் பண்புகளை கொண்டிருக்கு. இந்த பண்புகள் செரிமானத்தை தூண்டுவதோடு குடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. மேலும் மிளகு சளி மற்றும் சுவாசப்பாதை அடைப்பை நீக்கும் தன்மைகளை கொண்டிருக்கு. தினசரி உணவில் மிளகு சேர்த்து சாப்பிட்றதுனால உடலில் சளி தொற்று ஏற்படாமல் பாதுகாக்குது. மழைக்காலங்களில் மிளகாய்க்கு பதிலாக மிளகு சேர்த்து பயன்படுத்தலாம். ஏதாவது சூப் வகைகளில் மிளகு சேர்த்து குடிக்கிறது நல்லது. மழைக்காலத்தில் ஏற்படக்கூடிய சளி மற்றும் இருமலை தடுக்கும் ஆயுர்வேத மூலிகைகள் பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.